Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது chicken gravy. So இது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி வந்து chicken gravy. நான் அதுக்கு வந்து கேஸ்ல குக்கர் வச்சிருக்கேன். அதுல வந்து ஒரு 1 tablespoon ஆயில் ஊத்திக்கிறேன். ஸோ எண்ணெய் நல்லா சூடாட்டு. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நான் இப்போ ஒரு 4 பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கிறது சேர்க்க போகிறேன். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லா வெங்காயம் போட்டேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன்ஸ்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போடுறேன். அப்புறமா ஒரு 4 தக்காளி வந்து ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். ஸோ இன்னும் இது ஒரு 3 மினிட்ஸ்க்கு வதக்குனா போதும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு இது மிக்சரில் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கிரேவி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். நான் வந்து குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து 1 tablespoon ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு குட்டி பீஸ் பட்டை, 3 கிராம்பு, ஒரு half star anise, அப்புறமா பே லீஃப் போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை போட்டுடலாம். நான் 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கேன். ஸோ எல்லா சிக்கனையும் நான் போட்டுடுறேன். எல்லா சிக்கனும் போட்டேன். இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த சிக்கன்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சிக்கன் கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் சேர்த்துறேன். ஸோ எல்லா மசாலாஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது ஒரு 3 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் வரைக்கும் குக் ஆட்டு. போட்டிருக்க மசாலாவும் சிக்கனும் நல்லா குக் ஆகிட்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மற்ற மசாலா சேர்க்கலாம். நான் வந்து 1/4 teaspoon turmeric powder, 1 tablespoon coriander powder, 1/2 teaspoon pepper powder, 1/2 teaspoon chilli powder, 1/2 teaspoon garam masala போட்டிருக்கேன். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு இதில் 2 கிளாஸ் தண்ணியை சேர்க்க போகிறேன். ஸோ நான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உப்பு காரம்லாம் பார்த்துருங்க இந்த ஸ்டேஜில். இப்போ நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. சைட்லலாம் எண்ணெய் விட்டுருக்கு. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ சிக்கன்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுறேன். போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கிரேவி திக்கானதுக்கப்புறம் எனக்கு அது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சுன்ட்டு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.